நாம் இன்றைக்கி வீடியோவில் நான் என்னோடய கிட்ஸுக்கு கொடுக்குற கோல்டன் மில்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோல்டன் மில்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் என்ன பொருள்னு சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு மஞ்சள், டர்மரிக் பவுடர், இது பெப்பர், மிளகுத்தூள், இது சுக்கு, ட்ரைட் ஜிஞ்சர் பவுடர், இது பாம் சுகர், நாட்டு சக்கரை. இது சுக்கு கடையிலேருந்து சுக்காக வாங்கிட்டு வீட்டில் நம்ம இடித்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணது. இதுவும் மஞ்சளும் அதே மாதிரி தான். கடையில் மஞ்சளாக வாங்கிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இது பெப்பர் வீட்லேயே அதுவும் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ஸ்பூனில் தான் நான் மெஷர் பண்ணி கொடுக்க போகிறேன். மஞ்சள், பெப்பரும் அதே மாதிரி 2 சிட்டிகை தான் எடுத்துருக்கேன். 2 கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். 300 ml வரும். ஸோ இப்போ இதில் எல்லாமே 1 கிளாஸ் பாலுக்கு 1 சிட்டிகை மாதிரி 2 கிளாஸ் பாலுக்கு 2 சிட்டிகை எல்லாமே போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நாட்டு சக்கரை. நம்மளோட கோல்டன் மில்க் ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட கோல்டன் மில்கோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த பால் ரெகுலராக குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோன்னா காஃப், கோல்டு, சளி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும். அதுக்கப்புறம் இதில் மஞ்சளும் நம்ம சேர்க்கறதுனால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டாகும். இது ஒரு நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் இது குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க கூட எடுத்துக்கலாம். பெரியவங்களும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உடம்புல தேங்கி இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியேறும். இதனால் முகம், பாடி ரெண்டுமே நல்லா ஷைனிங்காக, நல்லா க்ளோயிங்காக இருக்கும். ஸோ இது பெரியவங்க, குழந்தைங்க 2 பேரும் இந்த பாலை தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபைனலாக நீங்கள் பால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வடிகட்டிக்கோங்க. ஏன்னா நாட்டு சக்கரையில் மண் இருக்கும். அவ்வளோதான், இந்த பால் ரெடி ஆகிடுச்சு. நான் வீடியோ பர்பஸ்க்காக பாலை வெது வெதுப்பாக தான் எடுத்தேன். நீங்கள் இந்த பொருள்லாம் கலக்கும் போது பால் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருந்து கலந்தீங்கன்னாவே ஓகே தான். பால் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னோட குழந்தைங்க ஸ்ட்ராவில் குடிக்கிறதுனால நான் உங்களுக்கு ஸ்டீல் ஸ்ட்ரா போட்டு கொடுக்குறேன். இந்த பாலோட ஊற வச்ச பாதாமும் சேர்த்து கொடுக்குறேன். அவ்வளோதான், இந்த பால் நம்ம சர்வ் பண்ணிடலாம். நான் இந்த பாலை என்னோடய குழந்தைங்களுக்கு ஸ்டீல் ஸ்ட்ரா போட்டு கொடுக்குறேன். இந்த பாலில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த பொருள் நீங்கள் சேர்த்தாலும் 1 சிட்டிகை அந்த மாதிரி சேருங்க. அளவுக்கு அதிகமாக சேர்க்காதீங்க. அளவுக்கு அதிகமாக கொடுத்தீங்கன்னா வயிறு புண்ணாகும். கமெண்ட் பண்ணிடுங்க. Bye bye, tata. See you next video.